வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கொங்கு மண்டலத்தின் பிரம்மாண்டமான ஷோரூம் ஜெகன் மெட்டல் மார்ட். இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் அமிர்தா பிராண்டினுடைய ஆரா மல்டி ஃபங்க்ஷன் டேபிள் டாப் வெட் கிரைண்டர். கடந்த 30 ஆண்டு காலமா அமிர்தா நிறுவனம் வெறும் மிக்ஸி அண்ட் கிரைண்டர்ஸ் மட்டும் தான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த கிரைண்டருக்கான வாரண்டி பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா கிரைண்டர்லையுமே 2 வருஷம் மோட்டர் வாரண்டி, 3 வருஷம் ப்ராடக்ட் வாரண்டி கொடுப்பாங்க. பட் ஆனால் இந்த அமிர்தா பிராண்ட் இந்த கிரைண்டருக்கு கிட்டத்தட்ட 5 வருஷம் மோட்டர் அண்ட் ப்ராடக்ட் வாரண்டியும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இந்த மல்டி ஃபங்க்ஷன் டேபிள் டாப் வெட் கிரைண்டர் இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. ப்ராடக்ட் பார்க்கவே ரொம்ப ப்ரீமியமா, நல்லா ஒரு ஒயிட் கலர், ஒயிட் அண்ட் அந்த 2 கலர்ல கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பர்பிள், இன்னொன்று ரெட். ஸோ பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ஸோ இப்போ என்னென்ன பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துலாம். ஃபஸ்ட்டு இது மேலே ஒரு கப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து மாவு வெளியே சிந்தக்கூடாதுங்கிறதுக்காக. அண்ட் பொதுவாக எல்லா கிரைண்டர்ஸுமே லாக் சிஸ்டம் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் இதில் வந்து ரொம்ப யூனிக்காக ஈஸியாக லாக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லிவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் நீங்கள் புல் அவுட் பண்ணிங்கனாலே ஸோ ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு ரொம்பவே சிரமம் லாக் பண்ணுறதுக்கும் நீங்கள் வச்சுட்டு ஜஸ்ட் நீங்கள் அப்படி ப்ரெஸ் பண்ணுற மாதிரி தான். காரை வந்து அன்லாக் பண்ணுறீங்க, லாக் பண்ணுற மாதிரி தான். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ இப்போ இதுக்குள்ளே கொடுத்துருக்கிற ஸ்டோன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிளாக் ஸ்டோன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரம்மாக இருக்கட்டும், இந்த ஸ்டோன் ஹோல்டராக இருக்கட்டும், இது எல்லாமே 304 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபுட் கிரேடில் மேக் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு உடம்புக்கு எந்த பாதிப்பும் வராது. அண்ட் அது மட்டும் இல்லை, இதில் இன்னொரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்விஸ்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் வந்து மாவை வந்து நீங்கள் கையில் எடுத்து வழிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லை. இதிலே வந்து கிட்டத்தட்ட வைப்பர் மாதிரி இங்கே உங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் மாவு வந்து சிந்தாமல் வெளியே இதாகாமல் இருக்கிறதுக்காக அந்த ட்விஸ்டர் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது கூடவே ஒரு வைப்பரும் கொடுத்துட்றாங்க. இந்த கிரைண்டரை உங்களால் 3 விதமாக பயன்படுத்திக்க முடியும். அரிசி அரைச்சிக்கிறது மட்டும் இல்லாமல் அது கூடவே நீங்கள் வந்து கோகனட் ஸ்கிராப்பர் மூலிமா கோகனட் ஸ்கிராப்பிங்கும் பண்ணிக்க முடியும். அண்ட் கூடவே உங்களுக்கு ஆல்டர்னேட்டரும் கொடுத்துறதுனால நீங்கள் சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிரைண்டர் கூடவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர் ரிமூவர் கொடுத்துறாங்க. நீங்கள் கைப்படாமல் உங்கள் மாவை நீங்கள் ஈஸியாக வலிச்சு எடுத்துக்க முடியும். அமிர்தா பிராண்டுடைய இந்த மல்டி ஃபங்க்ஷன் டேபிள் டாப் வெட் கிரைண்டருடைய ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோடைய ஸ்டோன் தான். இதில் வந்து ஒரு ஸ்டோன் வைப்பர் கொடுத்துருக்காங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, இது வந்து இவங்க தான் பேட்டர்ன் வாங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் வேற எந்த கிரைண்டர்லையும் பார்க்க முடியாது. அமிர்தாவோட கிரைண்டர்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி ட்விஸ்டர், இது வந்து ஸ்டோன் வைப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் இந்த அமிர்தா மல்டி ஃபங்க்ஷன் வெட் கிரைண்டரில். இந்த வெட் கிரைண்டரோட ட்ரம் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2 லிட்டர்ஸ், அதாவது 1.25 படி வரைக்கும் உங்களால் அரிசி அரைச்சிக்க முடியும். அண்ட் இதோட பவர் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஓட்டினாலே ஒரே ஒரு யூனிட் பவர் மட்டும் தான் உங்களுக்கு எடுக்கும். இதில் கொடுத்துருக்க மோட்டர் வந்து 150 வாட்ஸ் ரன் ஆகக்கூடிய ஒரு மோட்டர். அண்ட் இதோட மோட்டர் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 1440 RPM ரன் ஆகக்கூடியது. இந்த கிரைண்டரில் கொடுத்துருக்க ட்ரம் ரொம்பவே வெயிட் கம்மியாக இருக்கிறதுனால உங்களால் ஈஸியாக ஒரே கையில் ஹேண்டில் பண்ண முடியும், ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கவும் முடியும். எந்த பிராண்டுமே கொடுக்க முடியாத அளவுக்கான வாரண்டி தான் இந்த அமிர்தா பிராண்ட். இந்த கிரைண்டருக்கு கிட்டத்தட்ட 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீ மோட்டர் வாரண்டி அண்ட் ப்ராடக்ட் வாரண்டி கொடுத்துறாங்க. அண்ட் இது கூடவே உங்களுக்கு 5 இயர்ஸ் உங்களால் டோர் ஸ்டெப் ஃப்ரீ சர்வீஸும் பண்ணிக்க முடியும். இந்த கிரைண்டரை நீங்கள் ஈஸியாக இடத்துல இருந்து மாற்றிக்க முடியும். ஏன் அப்படின்னா இது கீழே வந்து லிஃப்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஈஸியாக ஹேண்ட்லிங்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் கீழே விழாது. அமிர்தா பிராண்டுடைய ஆரா மல்டி ஃபங்க்ஷன் டேபிள் டாப் வெட் கிரைண்டர், இந்த கிரைண்டர் நீங்கள் இந்தியாவில் மட்டும் இல்லை US அண்ட் கனடாவில் யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் இவங்க ஸ்பெசிஃபிக்காக US அண்ட் கனடாக்குனே தனியாக டிசைன் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இவ்வளோ நேரம் அமிர்தா பிராண்டனுடைய ஆரா மல்டி ஃபங்க்ஷன் டேபிள் டாப் வெட் கிரைண்டரை பற்றி நீங்கள் எல்லா தகவலும் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பையிங் லிங்க் இருக்கும். அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்கள். நீங்கள் பிளேஸ் பண்ணுற எல்லா ஆர்டருமே தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஜெகன் மெட்டல் மார்ட்லேருந்து ஃப்ரீயாக ஹோம் டெலிவரி சேரும். மேலும் இது போன்ற புதுமையான புது பொருட்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜெகன் மெட்டல் மார்ட் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.